ஹாய் அஸ்ஸலாமு அலைக்கும். மெஹராஜ் ரெசிபீஸ் இன்றைக்கி பார்க்க போகிறது மிகவும் சுவையான ஒரு கவுனி அரிசி தான் பார்க்க போகிறோம். இதுவும் பர்மாவில் உள்ள ஒரு உணவு தான். டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இதில் வாங்க, இதுக்கு தேவையான பொருட்கள்: அரிசி வந்து 1/2 கிலோ எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் சுகர் எடுக்கணும், தேங்காய் எடுக்கணும், அதுக்கப்புறம் வந்து தட்டைப்பயிறு கொஞ்சம் எடுத்துக்கணும். அவ்வளோதான். இதுக்கு வேறு எந்த பொருளும் அதிகமாக தேவைப்படாது. தட்டைப்பயிறு வந்து 50 கிராம் எடுத்திருக்கேன். இப்போ கவுனி அரிசி வந்து ஒரு 1/2 கிலோ அளவுக்கு எடுத்திருக்கேன். பாருங்கள், அதில் பூச்சி அதேமாதிரி கல் எதுவும் இருக்கான்னு கந்து பார்த்துட்டு கொஞ்சமாக புடச்சிட்டு அதை வந்து நம்ம இப்போ ஊற போட்டுருணும். இது பர்மாலேருந்து கொண்டு வருவாங்க, ஆனால் கொஞ்சம் விலை கூட தான். இது வந்து 1 கிலோ வந்து 250 ரூபா. இப்போ மாதொருக்கா செஞ்சு சாப்பிட்லாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் தட்டைப்பயிறு வந்து ஒரு 50 கிராம் அளவுக்கு எடுத்துகிட்டு அதையும் வந்து தண்ணி ஊற்றி ஊற வச்சிட்டேன். இப்போ கவுனி அரிசியும் நல்லா களைஞ்சிட்டு அதை ஊற வச்சிட்டேன். இப்போ வந்து தேங்காய் வந்து நல்லா துருவி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் ஒரு 12 மணி நேரம் வந்து ஊறணும், நைட்டு ஃபுல்லாக. ஒரு குக்கரில் வந்து இந்த அரிசியும் அந்த தட்டைப்பயிரையும் சேர்த்துட்டு நம்ம வந்து அதுக்கு மேலே வந்து ஒரு 1.5 கப்பு அளவுக்கு தண்ணியும் சேர்க்கணும். 1 கப்பு வந்து அரிசினா 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து 3 விசில் அளவுக்கு வந்து குக்கரில் வந்து விசில் விடணும். அப்படி விட்டு எடுத்து இறக்குனா முடிஞ்சிருச்சுங்க. சுவையான கவுனி அரிசி ரெடி ஆயிரும். இதில் வந்து தேங்காய் பூ போட்டுட்டு அதுக்கப்புறம் நாட்டு சர்க்கரையும் போட்டுக்கலாம், நம்ம நார்மல் சர்க்கரையும் போட்டு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கவுனி அரிசியில் வந்து மோமோஸ் செய்யலாம், அப்புறம் மொப்பேட்டோ செய்யலாம். சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பாய்.